வணக்கம். மலேசியாவில் பினாங்கு மாநிலத்தில் தொடர்ந்து இடைவிடா மழை பெய்து வருகிறது. குறிப்பாக செப்ராங் பிராய், பாயான் பாரு, சுங்கை ஆரா போன்ற பகுதிகளில் கனமழையினால் ஆங்காங்கே வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியது. கனமழையின் காரணமாக பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்தில் வாகனங்கள் செல்ல இயலாததால் வாகனம் நெரிசல் ஏற்பட்டது. ஒரு சில இடங்களில் மோட்டார் சைக்கிள் மழை வெள்ளத்தில் பழுதாகி நின்றது குறிப்பிடத்தக்கது. இடைவிடா மழையினால் அப்பகுதி மக்கள் அச்சத்துடன் காணப்பட்டனர். நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி. Press the bell icon on the YouTube app and never miss another update.